ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு இந்த குட்டி ரோஜா பற்றி தாங்க. குட்டியாக நினச்சிடாதீங்க. பாருங்கள், அந்த குட்டி ரோஜாவிலே அவங்க எவ்வளோ பூக்கள் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். எனக்கு தோணுது மோர் தேன் 50 above ஃப்ளவர்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி இது எனக்கு 3 month பேக் நாங்கள் டெல்லியில் கேம்பில் போயிருந்த டைமில் தான் எனக்கு இந்த ரோஜா கிடச்சிச்சு. பக்கத்தில் காஃபி ஷாப்பில் தான் பக்கத்தில் தான் அவங்க க்ரோ பண்ணியிருந்தாங்க. அங்கேருந்து ஒரு சின்ன ஒரு கம்பு தான் அங்கேருந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். எனக்கு தெரியவே இல்லை இது வருமா வராதான்னு டவுட்டில் தான் எடுத்துகிட்டு வந்தோம். ஏன்னா 2 days ஆயிடுச்சு அங்கேருந்து இங்கே எடுத்துகிட்டு வர்றதுக்கு. வாங்கி எங்கள் பக்கத்தில் இருக்க நர்சரியில் கொடுத்தோம். அவங்க வந்து அதை 3 பிளான்ட்டை அவங்க பட் பண்ணி கொடுத்தாங்க. ஆக்சுவலி 3 பிளான்ட் நல்லா தான் இருந்துச்சு. நான் க்ரோ பண்ண அதை எனக்கு தெரியாது, எனக்கு என்னோடய மிஸ்டேக்கானு. ஏன்னா எனக்கு 2 பிளான்ட்டு அப்படியே பட்டு போயிடுச்சு. ஒரு பிளான்ட் தான் எனக்கு கிடச்சிச்சு. அந்த ஒரு பிளான்ட்டை நான் க்ரோ பண்ணி இந்த மாதிரி ஆக்கியிருக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. குட்டி குட்டியாக காயின் லைக்கில் அவளோட ஃப்ளவர்ஸ் இருக்குது. இந்த மாதிரியான வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்